வரைக்கும் sainiviskitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஹாய், திஸ் இஸ் நிவேதா. வெல்கம் டு மை sainiviskitchen சேனல். இன்றைக்கி ஒரு vlog தாங்க பார்க்க போகிறீங்க. பெங்களூரில் வந்ததுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ண வேண்டிய திங்ஸ் நிறையா இருந்தது. ஸோ அம்மா அப்பா இருக்கிறப்பே ஷாப்பிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஷாப்பிங் பண்ண கிளம்பியாயிடுச்சு. ஈவினிங்லேருந்து விளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஈவினிங் கிளைமேட் இப்படி தான் இருந்தது பெங்களூரில். இது எங்களுடைய பால்கனி வியூ. ரொம்ப சூப்பராக இருந்தது கிளைமேட், ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஸோ நல்லா ஏதாவது சூடாக சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ ஒரு மசாலா கார்ன் ரெசிபி இதோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் 2 கார்ன் வேக வச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நான் வேக வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி டர்மரிக், அதாவது மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ என்னென்னா, இப்போ நம்ம இது ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ இதுக்கு மசாலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட் மசாலாங்க. சாட் மசாலா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸாக்டாக அந்த கார்ன் கடையில் நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஓகே, நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஸ்பூன் சாட் மசாலானா 1 ஸ்பூன் கரம் மசாலா. அடுத்து காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள். அடுத்து இது சீரகத்தூள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை லெமன் ஸ்க்யூஸ் பண்ணிக்கோங்க, புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது இதை அப்படியே கலந்து விட்டுடலாங்க. ஸோ பாருங்கள், அவ்வளோதான் நம்மளுடைய மசாலா கார்ன் ரொம்ப சூப்பர் டூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இங்கே கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்ம சில்லிங்காக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப பசி எடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்தாங்க கார்ன். எப்படி இருக்குப்பா? சூப்பர்ப்பா. சூப்பரா இருக்கா? ஃபர்ஸ்ட் கிளாஸ். சாய்குட்டி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்கா? சாப்பிடுங்க. நல்லா இருக்குமா? ஓகேப்பா. ஓகே. தேங்க்ஸ். ஓகே. ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஓகே, ஹெல்தி ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஆமா. ஸோ இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு, மால்க்கு கிளம்பியாச்சு. சதீஷை அப்படியே நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். அம்மா, நான், சாய்குட்டி எல்லாருமே கிளம்பியாச்சு. சாய், நம்ம கார் எங்கம்மா இருக்கு? இருக்கா? ஏறுங்க. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. வீட்டிலேருந்து கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெயில் இருந்தது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்ல மேகமாக இருந்தது, நல்ல சில்லுன்னு இருந்தது. ஒரு இடத்துல மழை பெஞ்சிச்சு. இந்த மாதிரி மாறி கிளைமேட் 3 கிளைமேட் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது ட்ராவலில். ஸோ ரொம்ப நாள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வெளியில் வந்ததுமே ரொம்ப சேஞ்சாக இருந்தது. சாய்க்குட்டி தாங்க குறிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணா. இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்போம், RMZ Galleria மால். ஸோ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஸ்பார் இருக்குது. ஸோ ஒரு சில திங்ஸ்லாம் அங்கே வாங்கிடலாம், பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்துக்காக தான் போனேன். ஆனால் அந்த முக்கியமான விஷயத்த மறந்துட்டு மற்ற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அது என்னன்னு நான் சொல்கிறேன் அடுத்து. ஸோ நாங்கள் வீக்கெண்டில் போகாமல் வீக் டேஸில் போனதுனால டிராஃபிக் ரொம்ப இல்லையான்னு தெரியல. பட் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. மால் கூட ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நினச்ச அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்தது. ஹாய். இப்போ நாங்கள் Galleria மால் வந்தாச்சு. சாய்குட்டி ஹாய் சொல்லுங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு மால் வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உள்ளே இப்போ நாங்கள் ஸ்பார்க்காக தான் வந்திருக்கோம் மெயினாக. ஸோ ஸ்பார் போயிட்டு அடுத்து மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ ஷாப்பிங்னாலே குஷி, அதுவும் குறிப்பாக அம்மா அப்பாவோட ஷாப்பிங்னாலே ரொம்ப ஹாப்பி தான். ஸோ அதே மாதிரி தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நான் ஸ்பார் ஷாப்பிங் ஹால் இதுக்கு முன்னாடியுமே நம்ம போட்டிருக்கோம். சதீஷ் வர்றதா அது இருந்தது பிளானு. பட் 6 o'clock அவருக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருந்துச்சு. ஸோ அவர் அதுக்கடுத்து நம்ம கூட ஜாயின் பண்ணிக்குவார். அது வரைக்கும் நம்ம போய் இப்போ ஷாப்பிங் பண்ண போகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டாக பார்த்துட்டே இருந்தான். ஆனால் எவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளேயே இருந்தனால கொஞ்சம் கிராங்கி ஆகிட்டான். எல்லாத்தையும் பார்த்தோன்னே புதுசாக இருந்த மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அவனுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கினோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அதுமா இதுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தான். ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருந்ததுங்க மால். ரொம்ப கூட்டமே இல்லை. இப்போ ஸ்பார் வந்தாச்சு. ஸ்பார்க்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஸ்பாரில் வீடியோ நாட் அலோட். பட் நான் ஒரு சில இடங்களில் மட்டும் சும்மா கேப்சர் பண்ணேன் லைட்டாக, ஃபுல்லாலாம் எடுக்கலை. ஏன்னா நம்ம ரூல்ஸ்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கணும். அதனால் தைரியமாக நின்று கேஷியர் அங்கே
கவுண்டர் கிட்டே வந்து நான் நின்று எடுத்துகிட்டு இருந்தேன் லைட்டாக, ஒன்றும் சொல்லலை, பட் அதை மட்டும் எடுத்தேன், ரொம்பலாம் வீடியோ எடுக்கலை. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணிட்டாலே ஷாப்பிங் பண்ணி டயர்டாகி சாப்பிட பசிச்சிரும். ஸோ அதே மாதிரி தான் நேராக ஃபுட் கோர்ட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஃபுட் கோர்ட் போனோடனே மேலே ஃபர்ஸ்ட் வந்து அந்த கேண்டி ஷாப் தான் இருக்கும், ஹவுஸ் ஆஃப் கேண்டி. ஸோ அங்கே போய் சாய்க்கு வந்து ஒரு லாலிபாப் ஏதாவது சாக்லேட் மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வேணும்னு கேட்டுட்டான். ஸோ அங்கே ஏதாவது வாங்கிட்டு அதுக்கடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து KFCயில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம், சிக்கன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். சாய்க்குட்டி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அம்மாவும் சிக்கன் சாப்பிடட்டுமா அம்மா? ஓகே, எடுத்துக்கூடாட எடுத்துக்கோங்கம்மா, வாங்கி கொடுத்ததே நீங்கள், எடுத்துக்கவான்னு ஒரு கேள்வி வேறு. லெக் பீஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மோமோஸ் வாங்கினோம், பன்னீர் மோமோஸ். ஏன்னா சிக்கன் அதில் வாங்கினனால இது வந்து மோமோஸ் வாங்கினோம். அப்புறம் சாய்க்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பீஸா அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு ஒன்றா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதுக்குள்ளே அடுத்து மோமோஸ் வந்துடுச்சு, பீஸா வந்துடுச்சு, அடுத்து கார்லிக் ப்ரெட்டு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரிலாம் அம்மா ஒன்றா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ விட்டுட்டு கிளம்புறதுனால நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தான் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ டோமினோஸில் வந்து பொதுவாக வந்து பீஸா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கார்லிக் ப்ரெட் வந்து இங்கே ட்ரை பண்ணேன். செம்மையாக இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து கார்ன் அண்ட் சீஸ் பீஸா வாங்கியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல சீஸியாக நல்லா இருந்தது. ஸோ கார்லிக் ப்ரெட் வந்து நான் சாய்க்கெலாம் ரொம்ப பிடிக்காதுன்னு நினச்சேன். பட் சாய் வந்து கொஞ்சம் கார்லிக் ப்ரெட்டும் சாப்பிட்டான். அவனுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுத்துட்டோம், ரொம்ப பீஸாலாம் நான் கொடுக்கல, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. அம்மாவும் அப்பாவும் மாற்றி வேறு என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து போதும்மா இதுவே ஃபுல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே மொத்தத்துக்கே சாப்பாடே சாப்பிட்டு முடித்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ சாய் வந்து குறிப்பாக என்ஜாய் பண்ண, நம்மளுக்கு எப்படி பிள்ளைங்க வந்து என்ஜாய் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி தான். ஸோ அம்மா அப்பா வந்து நான் என்ஜாய் பண்ணதை வந்து அவங்க ரொம்ப விரும்பினாங்க. நான் வந்து சாய்க்குட்டி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணதை வந்து ரொம்ப விரும்பினேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். சாய் ஹாப்பியா? எவ்வளோ ஹாப்பி? ஹாப்பியா? ஓகே டன். சாய்க்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? மீன் பிடிச்சி போடுறா, இந்த மாதிரி பிச்சு சாஸ்குள்ளே தொட்டு சாப்பிட்றாரு. சாஸ் போதுமியா தாத்தாவுக்கு போதும். நீ வேணாமியா, பிஸ்கட்லாம் வேணாமியா, நீங்கள் எதை போதும்ப்பா, தாத்தாக்கு வயிறு நிறைஞ்சு போதும்ப்பா, சாப்பிட்றதெல்லாம் போதும், தாத்தாக்கு போதும். சாப்பிட்டாச்சுண்டா, எல்லாரும் சாப்பிட்டு பாரு, ஃபுல்லு காலி தான் இன்னும் வச்சிருக்கேன், இதை சாப்பிட்றோம். நாங்கள் சஜீஷ்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் பாவம் அவருக்கு வந்து மீட்டிங் வந்து முடியல. அதே மாதிரி எங்களுடைய பர்ச்சேஸும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ திரும்பி அங்கேருந்து இங்கே வர்றதுலாம் வந்து கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருந்தது. மழை வேறு பயங்கரமாக வெளியில் பெஞ்சிட்டு இருந்ததுங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அப்படியே கிளம்பி அவரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓவரால் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோங்க. மால் வந்து ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதம் கழித்து போனது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலாக இருந்தது. பட் சேஃப்டி மெஷர்ஸோடையே தான் நாங்கள் வந்து போனோம். ஸோ கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ரொம்ப ஈஸியாக வந்துகிட்டே இருக்கும். நல்லா சொல்லணும். தேங்க்யூ. ஐக்குட்டி, இந்த மால் போனது உனக்கு பிடிச்சிச்சா? எவ்வளவு பிடிச்சிச்சு? நிறையவா? ஓகே பாய். Okay, bye. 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 Bye.